எவ்ரிதிங் லேர்னிங் டுடே யூடியூப் சேனலை பாருங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன ப்ராப்ளம் அட்டன் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது 1.5 HP சப்மர்சிபிள் மோட்டார். இது வந்து 8 இன்ச் போரில் இறக்கியிருக்காங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ரிக்ஷனல் வால்வு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இதை ஃப்ரிக்ஷனல் வால்வுன்னு சொல்லலாம், இல்லாட்டி என்ஆர்வின்னு சொல்லலாம். என்ஆர்விங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் ரிட்டர்னபிள் வால்வுன்னு சொல்லுவாங்க. இதில் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, வாட்டர் லீக்கேஜ் அதிகமாக இருந்துச்சு மோட்டர் ரன்னிங் டயத்தில். இப்போ நான் ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ லீக்கேஜ் வருதுன்னு. இந்தளவுக்கு லீக்கேஜ் இருந்துச்சு. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இதில் போட்ட லப்பர் வாசர் வந்து ராங் வாசர் அசம்பிள் பண்ணிட்டாங்க. அதுதான் அந்த ப்ராப்ளத்துக்கு காரணம். இதை நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த லீக்கேஜ் வந்து போக ரொம்ப அதிகமாகும். இப்போ பாருங்கள் எந்தளவுக்கு லீக்கேஜ் வந்துக்கிட்டு இருக்குன்னு. விட்டால் பிஞ்சிட்டே போகும்போது அவ்வளோ லீக்கேஜ் இருக்குது. இப்போ நான் மோட்டர் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ண கண்டிஷனில் வந்து ரிட்டன் வால்வு வந்து தண்ணி இது மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இந்த போல்ட்டை லைட்டாக லூஸ் பண்ணி விட்டோம்னா தண்ணி ஃபுல்லாமே வெளியே போயிடும். இது வந்து டேங்க் ஏரின்னு பார்த்தீங்களா, அந்த ரிட்டன் தண்ணி வந்து இது வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி ஃபுல்லாக ஸ்டாப் ஆகட்டும், நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். தண்ணி நிற்கிறதுக்குள்ளே வாசரோட அசம்பிள் ஒர்க் ஆரம்பிச்சிடலாம். இதுதான் அந்த வாசர். இதில் இந்த பழைய வாசரில் பார்த்தீங்கன்னா இந்த பிவட் போல்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த போல்ட்டை கழட்டி இந்த புது வாசரை போடணும். இந்த இடத்துல நம்ம சின்ன ஒரு ஹோல் போட்டு இந்த வாசரை நம்ம மாட்டிக்கலாம். இதை பொறுத்தவரைக்கும் ஓரியன்டேஷன் எதுவும் இல்லை. நம்ம இந்த பிவட் போல்ட்டை மாட்டால் தான் ஓரியன்டேஷனே கணக்காக வரும். இது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும் பாருங்கள். இது வந்து 4ஆம் நம்பர் போட்டிருக்கு பழைய வாசரில். ஆனால் இது 2ஆம் நம்பர் தான் போடணும். நான் 2ஆம் நம்பர் வாசர் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ அதை கழட்டி போட போகிறேன். இப்போ இந்த பிவட் போல்ட்டை கழட்டிக்கலாம். இப்போ நம்ம இப்படியே பார்க்கும்போது எது டிஃப்ரெண்ட் நம்மளுக்கு தெரியாது. இந்த பிவட் போல்ட்டை கழட்டும்போது நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். இது ஸ்பேனர் வச்சு நம்ம கழட்டுறேன். இது சின்ன வாசர் எடுத்து வச்சுருங்க. இந்த சின்ன வாசர் கண்டிப்பாக போட்டாகணும். பிவட் போல்ட்டை கழட்டியாச்சு. அது பின்னாடி அந்த இரும்பு பிளேட் மாதிரி பார்த்தீங்களா, அது வந்து பிவட்டுன்னுவாங்க. இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும் பாருங்கள். 4 நம்பருக்கும் 2 நம்பருக்கும். இப்போது இதில் வந்து அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணாலே போதும், அது ஹோல் பெருசாகி வந்துடும். இதுக்கு மேலே அந்த வாசரை போட்டுவிட்டு நம்ம போல்ட்டை டைட் பண்ணிடலாம். இந்த நெட்டை வச்சு ஃபுல் டைட் பண்ணிக்கோங்க. ஸ்பேனர் வச்சு நல்லா டைட் பண்ணிடணும். இது கலந்து விழுந்துச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிடும் மோட்டரில். டைட் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை நான் ஃபுல் டைட் பண்ணிட்டேன். அதே சேம் மோட்டரில் பார்த்திங்கன்னா இன்னும் தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. இப்போ இந்த போல்ட்டை நம்ம நல்லா கழட்டி விட்டோம்னா தண்ணி ஃபுல்லாக நின்றுடும். இப்போ ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. அந்த போல்ட்டை நான் கழட்டிக்கிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 3 சைடில் 3 போல்ட் இருக்கும். 3ஐயும் கழட்டி வச்சுருங்க. எந்த போல்ட்டையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம வாசர் அசம்பிள் பண்ணிடலாம். இந்த வாசலில் பார்த்தீங்கன்னா ஓரியன்டேஷன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டல் பிளேட் வந்து வெளிப்பக்கம் வர மாதிரி வச்சு நம்ம வச்சு டைட் பண்ணால் தான் கரெக்டாக வந்து நிற்கும். இதை நம்ம உள் சைடு வச்சு போனோம்னா நம்ம தண்ணி வந்து ஆப்போசிட்டில் என்ஆர்வி மாறிக்கும். தண்ணி மேலே ஏறாது. இந்த மாதிரி நம்ம வச்சு போட்டக்கூடாது. இது எடுத்து மாட்டும்போது இது மாதிரி இடத்துல இடிக்கும். இடிக்குது பார்த்தீங்களா. இடிச்சுட்டு நமக்கு நல்லா ஃபீல் ஆகும். உள்ளே கரெக்டாக காடி மாதிரி மாட்டுறதுனால ஃபீல் ஆகும். அப்படி மாட்டுறதை எடுத்து நம்ம போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வாசரை திருப்பி போட்டு அசம்பிளே பண்ண முடியாது. சப்போஸ் அந்த மெட்டல் பிளேட் இல்லாமல் வெறும் வாசர் வச்சு சில்வர் அசம்பிள் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணால் என்ன ஆகுனா, நம்ம டேங்கில் ஏற தண்ணி வந்து திருப்பி போர் வலிக்கு ரிட்டர்ன் போகும். அப்படி போகக்கூடாது.
எல்லா போல்ட்டையும் போட்டு ஃபுல் டைட் வச்சுருங்க. உங்களால் எவ்வளோ டைட் வைக்க முடியுமோ அவ்வளோ டைட் வச்சுருங்க. பிடிக்குவாங்க எது பிடிக்கும் டைட் எடுத்து பிடிச்சி. வெயில் வேறு சரியான வெயிலாக இருக்குது. இது பிடிங்கிட்டு போயிடாதா? கிளிப்பு கூட இல்லாமல் மாதிரி போட்டிருக்காங்க. நீங்கள் வச்சு டைட் பண்ணும்போது வாசர் கரெக்டாக சீட் பண்ணி வச்சு செட் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் சீட்டிங் சரியாக வைக்கலைன்னா வாசர் பிதுங்கிட்டு வெளியே வந்துடும். அதே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம டைட் பண்ணும்போது எல்லா போல்ட்டையும் ஒரே இதாக டைட் பண்ணிடக்கூடாது. முதல் ஒரு போல்ட்டை பாதி டைட் பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு போல்ட்டை பாதி டைட் பண்ணணும். அதேமாதிரி 3 போல்ட்டையுமே கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ணி மொத்தமாக ஃபுல்லாக ஏற்றணும். ஒரே போல்ட்டை ஃபுல் டைட் பண்ணிவிட்டு மற்ற போல்ட் ஏற்றுறது தப்பு. நான் வைக்கிற வரை முடிஞ்ச வரைக்கும் ஃபுல் டைட் வச்சுருங்க. இந்த மாதிரி லீக்கேஜ் பிரச்சனைக்கு நீங்கள் தனியாக ஒரு எலக்ட்ரிஷியனையோ இப்போ மாதிரி கூப்பிடணும் அவசியம் இல்லை. நீங்களே கூட ரெடி பண்ணிக்கலாம். சிம்பிளான ஒர்க் தான். போட சொல்லுவோமா? அவ்வளோதான், ஒர்க் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மோட்டரை ரன் பண்ணி பார்ப்போம் இது லீக்கேஜ் வருதான்ட்டு. நான் மோட்டரை ரன் பண்ண சொல்கிறேன். இப்போ மோட்டர் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. எந்த ஒரு லீக்கேஜும் இல்லாமல் இருக்குது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.